எங்கேயாச்சும் ஒரு கோலை கடவுள் இருக்காரா? எவர் சீன் அ காட் ஹூ இஸ் வீக்? நல்லது பண்ணணும்னா கடவுளாக இருந்தால் கூட ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் பண்ண முடியும். வீக்காக இருந்தால் கடவுளையே அழிச்சிடும் நேச்சர். அப்படிப்பட்ட கடவுள் தேவையில்லை. கடவுள் எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருந்தாலும் இல் ஷோ ஆல் தேர் வெப்பன்ஸ். இப்போ ரிலீஜன், ஹிந்து ரிலீஜன் எடுத்துட்டிங்கன்னா கடவுளை காட்டுறப்ப தே வில் ஹாவ் ஆல் தி வெப்பன்ஸ் இன் கையில் வச்சு ஒரு ஆர்கியா அது போர்ட்ரே பண்ணுறப்பையும் அப்படி தான் காட்டுவாங்க. ஈவன் கிறிஸ்டியானிட்டியில் அப்படி தான் காட்டுவாங்க. ஜீசஸ் யூஸ் காடெல்லாம் பார்த்தோன்னா அந்த திரிசூலம் அதோட தான் இருப்பார். ஸோ எதனால கடவுளை அப்படியே போர்ட்ரே பண்ணுறாங்க? இத்தனாயிரம் வருஷமாக பண்ணுறாங்க. எதனால they are showing with weapons? எல்லாருக்கும் தெரியும் கடவுள் தான் பவர்ஃபுல்னு. வெப்பனை காட்டணும்னு அவசியமே இல்லை. பட் ஸ்டில் they are showing. ஏன்னா they want to show that it's power. God has a powerன்னு காட்டணும்னு நினைக்கிறாங்க. அப்போ தான் others will listen to God. இப்போ வீக்கான காடாக இருந்தால் மக்களே மதிக்க மாட்டாங்க அந்த கடவுளை. ஸோ இஃப் யூ ஹாவ் அ ஐடியா ஆஃப் டூயிங் குட் டு சொசைட்டி ஆர் டூயிங் குட் டு யுவர் செல்ஃப், யூ ஹேவ் டு பி